சீம் பால் எடுத்திருக்கோம். மாடு கன்றுக்குட்டி போட்ட ஃபஸ்ட்டு பாலில் தான் நம்ம கேக் மாதிரி செய்ய முடியும். செகண்ட் பாலெல்லாம் செய்ய முடியாது. இதுக்கு தேவையானது என்னென்னு பார்த்துக்கலாம். இனிப்புக்கு வெல்லம் நுணுக்கி வச்சுருக்கேன். ஏலக்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஏலக்காய் வந்து இப்போ நம்ம தூள் பண்ணிக்கலாம். ஏலக்காய் தூள் பண்ணி வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து பால், இனிப்புக்கு வெல்லம் எல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி அகலமாக ஒரு பாத்திரம் எடுத்துக்கிட்டு இப்போ இதில் வந்து பால், வெல்லம், ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு பால் சேர்த்துக்கலாம். இனிப்புக்கு தேவையான அளவு வெல்லம் சேர்த்துக்கலாம். வெல்லம் சேர்த்து நல்லா வெல்லம் கரையிற அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். வெல்லம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிட்டோம். நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம வந்து பால் வந்து வடிகட்டிக்கலாம். இது வந்து தண்ணி விட்டோம்னாக்கா கேக் மாதிரி வராது. அதனால் நம்ம தண்ணி விடலை. வெல்லம் போட்டு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டிக்கிறோம். பால் நல்லா வடிகட்டிட்டோம். இதனால தான் வடிகட்டணும்னு சொல்கிறது. எவ்வளோ இருக்குது பாருங்கள். ஏன்னா வெல்லம் வந்து மண்ணெல்லாம் இருக்கும். அதனால தான் இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கெல்லாம் நம்ம தண்ணி விட்டு காய்ச்சி ஊற்றிக்குவோம். இதுக்கு வந்து காய்ச்சி ஊற்ற முடியாது. அதனால் நம்ம வெல்லம் போட்டு கரைச்சிட்டு வடிகட்டிக்கணும். இப்போ நம்ம வந்து பால் ஒரு பவுலில் ஊற்றி வச்சுட்டு ஏலக்காய்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இந்த பாத்திரத்திலே சேர்த்துக்கலாம். இப்போ வந்து ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம வந்து இது இட்லி குண்டால ஆவி வச்சிடலாம். இப்போ நம்ம பிளேட் போட்டு மூடிட்டு இட்லி குண்டால வச்சிடலாம். வச்சிட்டோம். இப்போ நம்ம வந்து இது உள்ள ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு இட்லி குண்டம் வச்சுட்டோம். இப்போ நம்ம வந்து ஒரு பாத்திரத்தை வச்சுட்டு அதுக்கப்புறமா பால் வச்சிடலாம். ஒரு பாத்திரம் வச்சுட்டோம். இப்போ பாத்திரத்து மேலே நம்ம பால் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கதை எடுத்து வச்சிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டோம். இப்போ நம்ம மூடி போட்டு மூடிடலாம். நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். சீம் பால் கேக்கு. உங்களுக்கும் இந்த மாதிரி பால் கிடச்சிதானே? நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். கேக் மாதிரி வந்திருக்கு. சூப்பராக இருக்குது. பார்க்கும்போதே சாப்பிடணுன்னு போல சொல்லிட்டு டேஸ்ட்டு சூப்பர். உங்களுக்கும் இந்த மாதிரி கிடச்சிதுன்னா நீங்களும் செஞ்சு பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. வாசனையும் சூப்பராக இருக்குது. ஏலக்காய் வாசனை எல்லாம் நல்லாயிருக்கு. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணிவிடுங்க. பாய். கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லணும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பாய்.